ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் நம்ம லைட்டாக வெளியில் போயிட்டு வந்தாலும் நமக்கு இருக்கக்கூடிய நர்வஸ் என்ன அப்படின்னா, ஒரு தொண்டை கரகரப்பு, சளி, இருமல், ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா ஹாஸ்பிட்டல் தேடி போகிறதுக்கு நம்ம பயப்படுறோம். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு வந்த அன்னைக்கு இதெல்லாம் எப்படி துரத்துறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மால் வீடியோ தான் இந்த இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற மாதிரி ஸ்மால் ரெமெடி என்ன அப்படின்னா, வீட்டில் பச்சரிசி இருக்குது அப்படின்னா நான் காமிச்சிருக்க இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் நல்லா அலசிட்டு ஊற வைக்கணும். அட்லீஸ்ட் 1 ஹவராவது ஊற வச்சுருக்கணுங்கோ. ஸோ நல்லா அலசிடணும். ஏன்னா அந்த தண்ணியே நமக்கு ஒயிட் கலராக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஊற வச்சுருக்க அரிசி எல்லாத்தையுமே மிக்ஸி சாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். அதாவது கிரைண்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சுருந்தா தான் நல்லா மெல்லிசாக வரும். இல்லை அப்படின்னா லைட்டாக கொரன்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்க எந்த மாதிரி சாப்பிடுவாங்க அந்த டேஸ்ட்டு உங்களுக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அது மாதிரி அவங்களுக்கு ஏற்றார் போல் ரொம்ப கொரன்னு இருந்தாலும் பரவாயில்ல, லைட்டாக கொஞ்சம் தண்ணினாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அதே போல் மிக்ஸி சாரில் கிரைண்ட் பண்ணி கொண்டு வந்துடணுங்க. நல்லா ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் ஓட விட்டுட்டு கொண்டு வந்ததுக்கப்புறம் தனியாக ஒரு பவுலில் போட்டு மாற்றிக்கலாம். ஸோ அந்த மிக்ஸி சாரில் இருக்கக்கூடிய அந்த லைட்டாக கொஞ்சம் தான் இருக்கிறதையும் லைட்டாக தண்ணி விட்டு நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் பாருங்கள் ஜீரகம், மிளகு இருக்கு இல்லையா? ஸோ அதை தனியாக கொஞ்சம் தான், அதாவது ஜீரகம் 1 ஸ்பூன் இருக்கட்டும், மிளகு 1/2 ஸ்பூன் இருக்கட்டும். ஸோ ரொம்ப காரமாக இருக்கும். குட்டீஸ் இருக்காங்க அப்படின்னா லைட்டாக கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை பெரியவங்க அப்படின்னா லைட்டாக காரமாகவே சாப்பிடுவாங்க அப்படின்னா கொஞ்சம் தான் சேர்த்துக்கோங்க. ஸோ இதை எல்லாத்தையுமே லைட்டாக கொஞ்சம் புகை வர்ற மாதிரி, ஸ்மெல் வர்ற மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிங்க அப்படின்னா எல்லாமே கருகிடும். ஸோ அதுக்கு தகுந்தாப்பில் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அதை கொஞ்சம் தான் ஆற விட்டு, நம்ம வீட்டில் இடிகள் இருக்குது அப்படின்னா இடிச்சுக்கோங்க. சப்போஸ் இல்லை அம்மி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அம்மியில் வச்சு நல்லாவே நைஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணுங்க. ரொம்ப கொஞ்சம் கொரன்னு இருந்தது அப்படின்னா குட்டீஸ் சாப்பிட மாட்டாங்க. லைட்டாக நல்லா பொடி பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் போட்டிருக்க அந்த ஸ்மெல் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். இதில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இதை பொடி பண்ணியிருக்கிறத நம்ம ஒரு பவுலில் அந்த பச்சரிசி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதை தண்ணினா வச்சுக்கணும் அப்படின்னா நிறையா தண்ணி விட்டுக்கோங்க. இல்லை கஞ்சி பதத்தில் சாப்பிடணும், ஒரு சாதம் போல் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப. ஆனால் கண்டிப்பாக கம்பல்சரி இதை சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ அந்த தொண்டை கரகரப்பு, சளி, இருமல் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இதை தனியாக ஒரு பவுலில் வச்சு நம்ம ஹீட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஹீட் ஆக ஆக பார்த்திங்க அப்படின்னா அது மெல்ட் ஆகி வரும். ஸோ நான் இன்றைக்கி கஞ்சி பதத்தில் ஒரு சாதம் போல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால வச்சுருக்கேன். உங்களுக்கு கூழ் மாதிரி நல்லா லிக்யூடாக இருந்து சாப்பிட பிடிக்கும், சும்மா கிளாஸில் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அப்படி கொடுத்துக்கோங்க. இல்லை குட்டீஸ் இருக்காங்க இந்த மாதிரி சாப்பிடுவாங்க அப்படின்னா கஞ்சி பதத்தில் எடுத்துக்கோங்க. ஸோ இது லைட்டாக நமக்கு தொண்டை கரகரப்பு, சளி, இருமல் இருக்குது அப்படின்னா உடனே அன்றைக்கி சாப்பிட்டிங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இதில் மிளகும் சீரகம் பார்த்திங்க அப்படின்னா இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு ரெமெடி. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த பேனிக் சுச்சுவேஷனில் நமக்கு தெரிஞ்ச பொருள் எல்லாமே நேச்சுரல் ரெமடிஸ் மட்டும்தான். ஏன்னா இந்த லாக்டவுன் டேஸில் நம்ம வீட்டை விட்டு வெளில போக முடியல அப்படிங்கிறதுனால நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய பொருளும் ஸோ இதை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஏன் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க ஏது சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்திலே நமக்கு ஹாஸ்பிட்டல் போக மாட்டோம். ஸோ சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ரெமடிஸ் நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுக்கு ஏற்ற சொல்யூஷனை தேடிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோ. ஸோ அவங்க யாராருக்கெல்லாம் இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் இருக்காங்களோ ஸோ அவங்க எல்லாருக்கும் சிம்பிளான ரெமெடி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.